ஓகே. நம்ம ஐடிக்குள்ள வந்தாச்சு மக்களே. ஓ! எஸ் கைஸ் நம்ம ஒரு அப்கிரேட் போட்டிருந்தோம்ல. பிளாக்ஸ்மித் சொல்லிட்டு TH16 அப்டேட் வந்ததுக்கப்புறம் விட்டுருந்தாங்க. வந்திருக்கு. எர்த்குவேக் பூட்ஸ் அன்லாக்டா. த பிளாக்ஸ்மித் இஸ் ரெடி அண்ட் வெயிட்டிங் சீஃப். ஓகே. பார்ப்போம். என்னவாமா இருக்கு. யூ கேன் யூஸ் இட் டு அன்லாக் அண்ட் அப்கிரேட் எக்யூப்மெண்ட் டு மேக் யுவர் ஹீரோ ஸ்ட்ராங்கர். ஓகே. தென் சம்திங் கைஸ் ஏதோ பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே. ஓஹோ! அடிக்க எர்த்குவேக் மக்களே வேற மாதிரி இல்லை இது. ஓஹோ! ஓகே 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 புரியுது. எர்த்குவேக் பூட்ஸோட பவர் அது. சரி இதோட பவர் பார்பரியன் பப்பட்டா. என்ன மக்களே இது ஒன்றுமே புரியலை. சரி இருங்க. ஆக்டிவ் எபிலிட்டி கேஸ் ரேஜ் ஆன் த பார்பரியன் கிங். ஓகே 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 புரியுது கைஸ். இது வந்து என்னன்னா மக்களே ஆக்சுவலி இது வந்து என்னன்னா ஃபஸ்ட்டு இப்போ ஆல்ரெடி ஹீரோஸ்க்கு வந்து எக்யூப் ஆயிருக்கு பார்த்தீங்களா. இந்த பார்பேரியன் பப்பட் ஆகட்டும் அண்டு ரேஜ் வேல் இருக்கட்டும். இது ரெண்டுமே வந்து ஆல்ரெடி இப்போ இருக்கிற ஹீரோஸோட டிஃபால்ட் ஆக்டிவ் ஸ்கில். ஓகேவா மக்களே. ஸோ இப்போ இவங்க புதுசாக என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா இந்த ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று மாற்றி நாம் இதை எக்யூப் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒருத்தருக்கு 2 தான் எக்யூப் பண்ண முடியும். இன்கேஸ் இப்போ வந்து கிங்கை வந்து நம்ம ரேஜ் ட்ரிகர் பண்ணி விட்டோன்னா கிங்கை சுற்றி ஒரு 10 பார்பேரியன்ஸ் அண்ட் ரேஜாக மாறுவார்ல. ஸோ அதுக்கு பதில் எனக்கு வந்து ரேஜ் வேணாம், 10 பார்பேரியன்ஸு கூட இந்த எர்த்குவேக் வேணும் அப்படின்னா இந்த 2த்தில் பாருங்கள், இந்த 2த்தில் ஏதாச்சும் ஒன்று ரீப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம் மக்களே. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக விட்டுருக்காங்க. டேய் சோளமுத்தா, ஆல்ரெடி விட்டுருந்ததே நல்லா இருந்துச்சுடா, கூட எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கலான்னா நல்லா இருந்திருக்கும். இவனுங்க ஏதாச்சும் ஒன்று கைட்டி விட்டு இது எடுக்கணும். ஏன்னா நம்ம டிஃபால்ட்டாக ஆடினதே. சரி இருங்க. வேம்ப் ஸ்டேஜ்னா எவ்ரி டைம் த பார்பேரியன் கிங் அட்டாக்ஸ் ஹி ஹீல்ஸ் ஹிம்செல்ஃப். ஓஹோ கைஸ் இந்த வேம்ப் ஸ்டேஜ் ரியலி ஒர்த்து. கிங்கு வந்து அடிக்க ஹீல் பண்ணிக்கிட்டே இருப்பான் நான் தானா. பாருங்கள். ஆமாங்க நம்மளே ஆட்டோமேட்டிக்காக ஹீல் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு அட்டாக்குக்கும் ஹீல் ஆகுது. நைஸ். குயினுக்கு பார்க்கலாம். ஹீலர் பப்பெட் சமான்ஸ் அ ஃப்ளாக் ஆஃப் ஹீலர்ஸ். ஓஹோ! லைஃப் ஒரு கட்டத்துக்கு ஆனோடனே ட்ரிகர் ஆனோடனே ஹீலர்ஸ் வந்துடும் குயினுக்கு. ஆமாம் மக்களே, லைஃப் ஒரு கட்டத்துக்கு குறைஞ்ச உடனே ஹீலர்ஸ் வருது. ஸோ வேறு மாதிரி இதுங்க. இது கிராண்ட் வார்டன் வந்து நியர்பை ஃப்ரெண்ட்ஸ் யூனிட்ஸ் கெயின் எக்ஸ்ட்ரா 8 பாயிண்ட்ஸ். இது ஆல்ரெடி டிஃபால்ட்டாக இருக்கிறது. இது ஆல்ரெடி இருக்கிறது தான். இது என்ன? ஹீல்ஸ் த கிராண்ட் வார்டன் அண்ட் ஆல் நியர்பை ஃப்ரெண்ட் யூனிட்ஸ். ஓஹோ! இது ஆல்ரெடி டிஃபால்ட்டாகவே கிராண்ட் வார்டன் கிட்ட இருந்தாலே ஏறுமே. இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஏறுமோ என்னவோ தெரியல மக்களே. ஆமாங்க, இது முன்னோடு கொஞ்சம் ரொம்ப வேகமாக ஹீல் ஆகுதுங்க. ஹீலிங் டோமு. ஓகே. இது ரேஜ் நியர்பை ஃப்ரெண்ட்ஸ் யூனிட் டூ எக்ஸ்ட்ரா டேமேஜ். ஓஹோ! ரேஜ் போட்ட மாதிரி போகிறாங்க. ஆமாம் மக்களே, ஆமாம். ஸோ கைஸ் இதுதான் கைஸ். ஓகேவா. ஆக்சுவலி நான் வந்து டவுன் ஹால் 16 ஈவெண்ட் அப்டேட் விட்டு கேம் ஓப்பன் ஆனோடனே இந்த பிளாக்ஸ்மித் அப்கிரேட் பண்ணி விட்டேன். நானும் என்னென்னவோ நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா கடைசியில் சித்தப்பு இப்படி பண்ணிவிட்டார். எதிர்பார்க்கல மக்களே. நான் கூட ஏன்னா இந்த எர்த்குவேக் நல்லா தான் இருக்குது மக்களே. இப்போது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா போய் ஒரு முறை தான் எர்த்குவேக் விழுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரே ஒரு முறை தான் அந்த எர்த்குவேக் விழுது. ஓகேவா. இப்போ என்ன பிரச்சனைனா ஆல்ரெடி டிஃபால்ட்டாக இருக்க எபிலிட்டியை மாற்றி நாம் இதை கொண்டு போகணும். அதுதான் மக்களே பிரச்சனை. ஏன்னா நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் இத்தனை வருஷமாக இப்படி ஆடி தான் பழக்கம். கிங்கை ரேஜ் பண்ணால் ரேஜ் ஸ்பெல் மாதிரி ஆகும், சுற்றி பார்பேரியன்ஸ் வருவாங்க. அண்ட் குயினை ட்ரிகர் பண்ணி விட்டால் இன்விசிபிளாக மாறுவாங்க, சுற்றி ஆர்ச்சர்ஸ் வரும். பட் இப்போ வந்து இது இப்படி கொண்டு போனால் நல்லா இருக்குமா? பழகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மேபி நல்லா இருக்கலாம், நல்லா இல்லாமலும் போகலாம்.
சரி மக்களே, இதுதான் இப்போ புதுசா விட்டுருக்க அந்த பிளாக் ஸ்மித்து. இது வரமா, சாபமான்னு எனக்கே தெரியல. நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல, நல்லா இல்லன்னு சொல்ல முடியல. ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற ஸ்கில்ஸ் கூட இத எக்ஸ்ட்ரா கொண்டு போற மாரி இருந்தா நல்லா இருந்திருக்கும். இவங்க தனியா கொண்டு போக வைக்கிறாங்க. ஒண்ணும் புரியல மக்களே. ஸோ எத்தன பேருக்கு இந்த வீடியோ பார்க்குற எத்தன பேருக்கு இது புடிச்சிருக்கு? யார் யாருக்கெல்லாம் இது புடிக்கல? என்ன ப்ரோ இது கருமமா இருக்கு? யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தோணுதோ மறக்காம கீழ கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. எனக்கு பெர்சனலா பார்த்தா இந்த பிளாக் ஸ்மித்து புடிக்கல மக்களே. நார்மலா இருந்த மாரி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். புதுசா கொண்டு வரேன்னு சொல்லிட்டு நல்ல வேளை இருக்கிற ஸ்கில்ல மாத்தாம விட்டாங்களே. எக்ஸ்ட்ரா இஷ்டம் இருந்தா கொண்டு போங்கன்ற மாரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்ததுனால ஓகே. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஓகே மக்களே. உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? பிடிக்கலையான்னு தெரியல. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ வேற லென்த்தா போகுது. இதுதான் மக்களே இந்த பிளாக் ஸ்மித்து இவர வேற அப்கிரேட் பண்ண என்ன கிடைக்கும்? ஓ! ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி தான் இன்கிரீஸ் ஆகுமா? ஓகே. சரி கெப்பாசிட்டி இன்கிரீஸ் ஆகுது. நாம உள்ள இருக்கிற இது வந்து அப்கிரேட் பண்றதுக்கு இதுக்கு நாம எங்க போறது? இது ஏதாச்சும் ஒண்ணு கொண்டு வருவாங்க மக்களே. இத போய் அங்க போய் பண்ணணும். இந்த அட்டாக் கொண்டு போணும். அப்பதான் கிடைக்கும். இல்ல வீக் ரைடு மெடல்ஸ். இல்லன்னா பில்டர் பேஸ்ல போய் கொண்டு வரணுன்ட்டு ஏதாச்சும் இருக்கும். பார்த்துக்கலாம். ஓகே மக்களே, யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு, யார் யாருக்கெல்லாம் பிடிக்கல, எல்லாத்தையும் கழுவி ஊத்துறது எல்லாமே கமெண்ட் செக்ஷன்ல வந்து பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் குடுத்துருங்க. இதே போல நெறைய சிஓசி கன்டென்ட்ஸ்க்கு நம்ம சேனல் கூட தொடர்ந்து இணைந்துருங்க. ஓகே அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். டாடா பை பை மக்களே. பாய்.